ஏம்மா சமைச்சிட்டியா? சமைச்சேங்க. என்ன சமைச்ச? மீன் குழம்பு வச்சிருக்கேன். சாப்பாடு போடு. ஏங்க மாசம் மாசம் நீங்க எனக்கு வீட்டு செலவு கொடுக்கல காசு அது பத்துது இல்லைங்க. அதுக்கு ஒரு 5000 சேர்த்து கொடுங்களே. 5000 ரூபாயா? எதுக்கு 5000 ரூபா? ஏங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பில்லு போட்டிய உனக்கு மாசத்துக்கு எவ்வளவு வேணும்னு நான் இவ்வளவுன்னு சொன்னேன். அதே விலைக்கு இப்ப போய் வாங்க முடியுமாங்க? தக்காளி வெங்காயம்லாம் என்ன விலைக்கு விக்கிறாங்கன்னு தெரியுமாங்க? பூண்டு 1 கிலோ 400 ரூபாய். நீங்க குடுக்குற காசுல இதெல்லாம் வாங்கி சமாளிக்க முடியலங்க. சேர்த்து 5000 கொடுங்கங்க. விலைவாசி ஏறது மட்டும் உனக்கு தெரியுதே, குடும்ப வருமானம் என்னன்னு தெரியுதா? அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க. 4 தக்காளி போட்டு குழம்பு வச்சா 2 தக்காளி போடு. இம்புட்டு புளி போட்டினா இம்புட்டு புளி போடு. 4 வெள்ளைப்பூடு போட்டனா 2 வெள்ளைப்பூடு போட்டு குழம்பு வை. போதும், செலவை சுருக்கிக்க. சம்பளம் அவன் ஏத்த மாட்டான். சாப்பாடு போடுவா. என்னடி தயிரையும் பாக்காயும் கொண்டாந்து வைக்கிற? செலவை சுருக்கிட்டேன்.